ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாங்கள் வெளில போகிறோம். வாங்க என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கள் அம்மாச்சிட்டுக்கு போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரோடெலாம் சூப்பராக இருக்குது. வில்லேஜுக்கு போகிறோம். க்ளவுட்ஸ்லாம் பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. என் வாய்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கும், அது ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால. அப்படியே ட்ரீஸோடு அந்த பாட்டி கேட்டுட்டு எங்கள் வீட்டில் தான் டிஸ்கஸ் பண்ணிருந்தாங்க. ஜாலியாக இருந்துச்சு அன்றைக்கி. நான் மாடு அதுக்கு இப்போ கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கணும். பின்னாடி சவுண்டு கொஞ்சம் இதாக இருக்கும், மன்னிச்சிக்கோங்க. மற்றபடி எல்லாமே இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். சவுண்ட் என்ன பண்ணாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க ப்ளீஸ். பை காய்ஸ், நான் உங்களுக்கு அப்போ கூப்பிட்றேன், நீங்கள் பாருங்கள். ஓகே காய்ஸ், இப்போ பசிக்குது. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டு வரேன். 2 நிமிஷம். சாப்பாடே போல் லேட் ஆகிடுச்சு, பசிக்குது. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடவே இல்லை, பசிக்குது. இந்த ரிங் வந்து எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க புதுசா. நீங்கள்லாம் லீவுக்கு எங்கே போனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரி காய், தூக்கத்தை வந்து தூக்கிறேன். தூங்கிக்கலாம். தூக்க வருது எனக்கு பயங்கரமா. ஒரு நிமிஷம் வருது. நான் காட்டுறேன். நிமிஷம் சாப்பிட்டு வரேன்னு சாப்பிடவே இல்லை. ஒரு நிமிஷம் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு நிமிஷம் யாரும் பார்க்கல. இப்போ புது ஃபில்ட்ரு போட போகிறேன். இப்போ பாருங்கள், அப்படியே ப்ளூ கலர் தெரிஞ்சா, ப்ளூ கலரில் தான் சொன்னேன். சூப்பராக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சத்தத்து. சாரி பாய்.